இல்ல வேற யாராவது பின்னால வராங்களா? இல்லண்ணே, யாருமே வரலண்ணே. நானும் பாத்துட்டு தானே இருந்தேன். இவ தனியா தான் வந்தா. உன்னையும் உன் கூட்டாளிகளையும் சமாளிக்க நான் ஒருத்தி போதும். எனக்கு யார் துணையும் தேவையில்லை. என் உசுரை கொடுத்தாவது நான் என் அக்கா கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன். பரவாயில்லையே, உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். உன்னோட ரோசமும் உன் குடும்பத்துல உள்ளவங்க மேல நீ வைக்கிற பாசமும் தான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. அதே பாசம்தான் உன்னைய இப்ப என்கிட்ட கொண்டு வந்து நிறுத்திருக்கு. நானும் உன்னைய மாதிரி பிடிவாதக்காரன் தான். அதனாலதான் உன்ன மாதிரி ஒரு பிடிவாதக்காரியை எப்படியாவது என் பொண்டாட்டி ஆக்கிக்கணும்னு துடிக்கிறேன். என்ன ஒரு வருத்தம், நம்ம கல்யாணத்தை ஊரே மெச்சுற மாதிரி பெரிய கல்யாண மண்டபத்துல பிரம்மாண்டமா பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ என்னோட இந்த கோட்டை பங்களால நடத்த வேண்டியதா போச்சு. நீ ஒண்ணு கவலைப்படாத, வரவேற்ப ரிசப்ஷன ஊரே களை கட்டுற மாதிரி பிரம்மாண்டமா கொண்டாட்டமா பண்ணிடுவோம். நீ சொன்ன மாதிரி நான் வந்துட்டேன்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்காவை மண்டபத்துல எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. வெடியறதுக்கு முன்னாடி அக்காவை இங்க இருந்து அனுப்பிடு. இரு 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 அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி ஆனந்தி? இப்பதானே நீ வந்திருக்க. முதல்ல நம்ம கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். அதுக்கப்புறம் அக்காவை மண்டபத்துக்கு அனுப்பி அந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கலாம். இல்ல, என் அக்காவை முதல்ல அனுப்பு. ஆனந்தி, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். ஐயோ அக்கா, என்னை பத்தி கவலைப்படாத. இப்ப உன் கல்யாணம் தான் முக்கியம். நம்ம குடும்பத்தோட கௌரவமே அதுலதே அடங்கி இருக்குது. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கா? இல்ல, நீ என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது. உன்னை இந்த அயோக்கியன் கிட்ட விட்டுட்டு என்னால மண்டபத்துக்கு போக முடியாது. ஐயோ அக்கா, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என் வாழ்க்கைங்கிறது என்னைக்கோ முடிஞ்சு போன ஒண்ணு. அத பத்தி யோசிச்சு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதக்கா. என்ன இப்ப யார் உங்களை அனுப்புறேன்னு சொன்னா? மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஆடுபுலி ஆட்டத்தை ஆரம்பிக்கும் போது ஆடுறவனை விட சோழிதான் முடிவு பண்ணும். எவனை வெட்டணும், எவனை ஆட்டத்துல இருந்து விளக்கணும், எவன் ஜெயிக்கணும், எவன் தோக்கணும்னு. இங்க உன் குடும்பத்தை வச்சு ஆடுபுலி ஆட்டம் ஆடுறவனும் நான் தான், ஆட்டி வைக்கிற சோழியும் நான் தான். அதனால நான் தான் முடிவு பண்ணணும், கோகிலா இங்கிருந்து போகணுமா வேணாமான்னு. நீங்க வந்துட்டேன்னு உன் அக்காவை மண்டபத்துக்கு அனுப்பி அவ கழுத்துல அங்க தாலி ஏறினதும் நீ எங்களை ஏமாத்தி கம்பி நீட்டிட்டா நாங்க என்ன பண்றது? ஏற்கனவே ஒரு தடவை மண்டப விஷயத்துல மன்னிப்பு கேட்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு மண்டபத்தை கொடுத்ததும் இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் யார் நீன்னு என்னைய கேட்டு மூக்கோடைக்க பார்த்தவதானே நீ? உன்னைய நம்ப சொல்றியா? இனிமே எதுக்காகவும் உன்னைய நம்ப மாட்டேன் ஆனந்தி. அண்ணே, இவகிட்ட ஏமாந்துட கூடாதுன்னு தானே நானும் சொல்றேன். கோகிலா கழுத்துல முதல்ல நான் தாலி கட்டுறேனே, அதுக்கப்புறம் ஆனந்தியும் சரி கோகிலாவும் சரி எங்கேயும் போக முடியாதுல்ல. டேய், பொத்திக்கிட்டு நிக்கிறியா? இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? சோளம் பொறிக்க அலையிற சின்ன புள்ள மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. நான் ஆனந்தி கழுத்துல தாலி கட்டினதுக்கு பிறகுதான் எதுவா இருந்தாலும். இத பாரு சோயம்பலிங்கம், நானும் உன்னை நம்பி நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு முட்டாள் இல்ல. என் அக்காவை இங்க இருந்து அனுப்புனாதே நீ சொல்றத நான் கேட்பேன். இல்லனா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏய், எதற்கு நீ உத்தரவு போடுறிய? இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்க. நம்ம கல்யாணத்துக்கு உன் அக்கா இருந்து பார்த்து அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாள்னா அவ கல்யாணத்துக்கு ஊரே கூடி நின்னு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணும். இல்லன்னு வைய. டேய் சேகர, தாலி எடுத்து கோகிலா கழுத்துல கட்டுற. சரிண்ணே. வாட வாட. எலே வேணாம், என் அக்கா கிட்ட வராத. ஏய் எலே சேகர், விரலி அக்கா மேல பட்டுச்சு சங்க அறுத்துருவேன்.
டேய் கோட்டசாமி அண்ணா என்ன பாத்துக்கிட்டு இருக்க? அவளை குடுறா. விடுறா. ஏய், சேகர், அவளை நீ விடுறா. கட்டுறா. ஏய் சேகர் விடுடா. ஏய் சேகர் வேணாம் விட்டு. ஏய் ஜோய்பலிங்கோ வேணாம் விட்டு. ஏய் கட்டுறா கட்டுறா. வேணாம். ஐயோ வேணாம். விட்டு. வேண்டாம் வேண்டாம். ஐயோ ஜோய்பல் நீ சொல்ற எல்லாத்தையும் நான் கேக்குறேன். டேய் நிறுத்துடா. அண்ணே கட்டுற தாலியை நிப்பாட்ட கூடாதுண்ணே, அபசகுணம் ஆயிரும்ண்ணே. டேய் உன் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு நடக்கிறது அவசகுணம் தாங்க. நீ கட்டினதெல்லாம் போதும் வா. நீ ஆனந்தி கழுத்துல தாலி கட்ட திட்டம் போடுறன்னு தெரியுது. கோயிலா மட்டும் எனக்கு கிடைக்காம போகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. செல்லோ வா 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 முன்னாடி வா. போமா கல்யாண பொண்ணே போ, பார்த்து போமா. நமக்கு நடக்க போறது திருட்டு கல்யாணமா இருந்தாலும் அதுல ஒரு முறை இருக்கணும்னு அத்தான் ஆசைப்படுறேன். அதனால எனக்கு வலது கை பக்கம் தான் நீ உட்காரணும். அத்தா இங்க உட்கார்றேன், நீ அங்க உட்காரு. போ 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 போமா, போன கொடு, போய் உட்காரு போ. ஆனந்தி வேணாம் ஆனந்தி, வேணாம் ஆனந்தி, சொன்னா கேளு, உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத. வேணாம் ஆனந்தி, சொன்னா கேளு, தப்பு பண்ணாத. வேணாம் ஆனந்தி, சொன்னா கேளுடி, உன் வாழ்க்கையவே நாசமாக்கிக்காதடி. டேய் கோட்டசாமி, அண்ணா என்ன அங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? வா வந்து மந்திரத்தை சொல்லு. நான் எப்படிண்ணே, எனக்கு தான் மந்திரம் எதுவுமே தெரியாதுண்ணே. டேய் முறையா நடக்கிற கல்யாணத்துக்கு தாண்டா மந்திரம் எல்லாம். ஐயோ இதுக்கெல்லாம் மந்திரம் வேணாம். உனக்கு பிடிச்ச நல்ல ஒரு பாட்டா பாடு வா. பாடிடுவா. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க இதை அப்படியே சிந்து பார்த்து வை. பாடணும். ஏ ஒண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படம் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க ஒன்னா வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் கால முழுக்க சிந்து பாடணும். எனக்காக உன் வாழ்க்கையை அழிச்சுக்காதடி. நீ எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. சொன்னா கேளு ஆனந்தி, வேணாம். மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் ஆனந்தி, ஆனந்தி, சொன்னா கேளு ஆனந்தி, ஏந்திரி. சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் டேய், காலம். டேய், அண்ணா, டேய், டேய், டேய். சீக்கிரம் மாலை எடுத்து கொடுத்துட்டு வேற பாட்டு பாடுறா. பாட்ட மாத்திடுவான். இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. புத்தால கொழுமையும் கூடி வருது. சுயம்பு சொன்ன கேளு, வேணாம் சுயம்பு. சொல்ல வார்த்தை ஏது. அண்ணா, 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 அவசரப்படாதீங்கண்ணே. தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் மாலை மாத்துறோம். இப்ப நீங்களே போட்டுக்கங்கண்ணே. பொண்ணு போட்டு பொண்ணு. ஆனந்தி